நம்ம சேனலை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறவங்க கங்கை ஹெர்பல் கிச்சனை சர்ச் பண்ணிட்டு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஸோ தட் யூ கெட் நோட்டிஃபைட். ஹாய் வீவர்ஸ், வணக்கம். வெல்கம் டு கங்கை ஹெர்பல் கிச்சன். இன்னைக்கு கங்கை ஹெர்பல் கிச்சனில் உங்கள்கிட்ட நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா வாழைப்பூ வடை. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் வாழைப்பூ வடை போட்டிருந்தேன். நீங்கள் பண்ணுறது பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது, எங்களுக்கு ஒரு தடவை ஃபுல் வீடியோ டீட்டெயிலாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். இது உங்களுக்கு அளவு உங்களை பொறுத்துதுங்க. நான் ஒரு 300 கிராம் கடலைப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதும். அலம்பிட்டு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ வாழைப்பூ அப்படியே நறுக்கி உப்பு போட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதை சில பேர் வேக வச்சு தண்ணி ஈர்த்துட்டு சேர்க்குறாங்க. அந்த மாதிரி சேர்க்காதீங்க, அதில் சத்துக்கள் போயிடும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் வடை. கசப்பெல்லாம் தெரியாது. அதாவது கசப்பு தெரியணும், இனிப்பு தெரியணும், தூய்ப்பு தெரியணும்னா எல்லா சுவையுமே சாப்பிட கற்றுக்கணும். அதுக்காக தான் ஒரு பண்டிகைக்கும் ஒன்று செய்கிறாங்க, ஓகேங்களா? அதனால் இந்த வாழைப்பூ ஆனால் கசப்புலாம் கண்டிப்பாக தெரியாது, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வாழைப்பூ நறுக்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கும். இந்த வாழைப்பூ வடைக்கு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3லேருந்து 4 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், இவ்வளோதாங்க. இதை மட்டும் சேர்த்து மாவோட அரைச்சிருங்க, கடலைப்பருப்போடு சேர்த்து. இப்போ உங்கள் வீட்டில் கருவேப்பிலையை பொறுக்கி வச்சிடுறாங்க அப்படின்னா கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிருங்க, ஓகேங்களா? கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி சேர்த்து அரைச்சிருங்க. இது கூட கொஞ்சம் சோம்பு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா தான் கட் பண்ணி வச்சுருக்கோம். நான் ஊற வச்சுருக்கிற வடைக்கு ஒரு 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காயம், பெருஞ்சீரகம், இதை சேர்த்துட்டு பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதை சேர்த்து அரைச்சிட்டு, இது கூட இந்த கடலை பருப்பையும் சேர்த்து அரைச்சிட்டு கொஞ்சம் குறைன்னு அரைச்சிட்டு ஒரு ஓட்டு எடுத்துக்கணும். இந்த வாழைப்பூவை அதோட சேர்த்து ஓட்டி எடுத்துட்டு உப்பு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா கலந்துட்டு வடை பண்ணணும். அதாவது வடை பண்ணினீங்கன்னா எல்லாம் அரைச்சிட்டிங்கன்னா அப்போவே பண்ணிடுங்க. அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள்லாம் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். வடை போட்டு வச்சுட்டிங்கன்னா பசங்க மத்தியானம் சாப்பிட்டாலும் சரி, ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நம்ம 2 3 எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பசங்களுக்குலாம் கணக்கில்லை, அதுங்க நல்லா சாப்பிட்லாம். நல்லா வெந்நீர் குடிச்சிட்டாங்கன்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். இப்போ நான் இந்த வாழைப்பூ வடையை உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இப்படி அரைச்சி எடுத்தாச்சா? இதில் உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம தட்டி போட்டுட்டோம் இல்லைங்களா, கையில் கொஞ்சம் தண்ணி வச்சு தட்டி போடுங்க. கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி போடுங்க, இல்லைன்னா உடஞ்சிடும். இந்த இந்த மாதிரி வருது பாருங்க. ஆனால் வாழைப்பூ நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம போட ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக விட்டு வாழைப்பூ வடை போடுங்க. ஏன்னா சுட்ட எண்ணெயை திரும்ப ரீயூஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கே கருவேப்பிலை துவையல், பூண்டு துவையல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு துவையில் பண்ணிவிடுங்க, எண்ணெய் காலி ஆகிடும், ஓகேங்களா? நான் இந்த வடையெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு அந்த வேலை தான் செய்வேன். சாயந்தரமாக அந்த நெல்லிக்காவுக்கு வச்சுருக்கேன், நெல்லிக்காய் தொக்கு, கருவேப்பிலை துவையல், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அரைச்சி இந்த எண்ணெயை காலி பண்ணிவிடுவேன். மீறாது, ஏன்னா நிறைய வடை இருக்கு இல்லையா, அதனால் மீறாது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வாழைப்பூ வடை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடுறேன்.